நீங்க வண்டலூர் ஜூக்கு போறீங்கன்னா, இந்த ஒரு வீடியோவ பார்க்காம கண்டிப்பா போயிடாதீங்க. நீங்க முக்கியமா அனிமல்ஸ பார்க்க போறீங்க. கிட்ட நின்னு பார்க்கணும். அனிமல்ஸ் வந்து சூரிய நமஸ்காரம் பண்றதெல்லாம் பார்க்கணும். அண்ட் ரொம்ப கிட்ட பார்க்கணும். அதுங்க ஃப்ரீயா இருக்க டைம்ல நீங்க பார்க்கணும்னு நெனச்சீங்கன்னா, காலையில 9:10க்கு நீங்க என்ட்ரி வாங்கிட்டு உள்ள போயிட்டீங்கன்னா, உள்ள செம்ம ஃப்ரீயா இருக்குங்க. நெறைய பேர் இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். நீங்க உள்ள போய் பார்க்கறதுக்கு. அண்ட் சேஃப்டி ரொம்ப முக்கியம். பாம்பு பெட்டியில, கண்ணாடி பெட்டியில சிலிக்கான் பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஓப்பன்ல இருக்க மாரி இருக்கும். கிட்ட போய் தொட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, பாம்பு கொத்திரும். அதனால தூரத்துல இருந்தே பாருங்க. சேஃப்டி மெஷர் தாண்டி உள்ள போகாதீங்க. நான் ஏன் காலையிலேயே சீக்கிரமா சொல்றேன்னா, இப்ப இந்த நீர் யானைலாம் பார்த்தீங்கன்னா, அப்பதான் எந்திச்சு தண்ணி உள்ளே இறங்குது. இதுவே நீங்க லேட்டா வந்தீங்கன்னா, அது தண்ணி உள்ள தூங்கிட்டு இருக்கும். அதனால அதிகபட்ச அனிமல்ஸ உங்களால பார்க்க